ஒரு ரோஜா முள் சிரிக்கின்றது, அழகின் வலையை கிழிக்கின்றது. சொல்லின் வடிவம் புரிகின்றது, கவிதை வரியாகவே மாறுகின்றது. அழகின் இனிமையும் உள்ளின் கசப்பும் உலகில் பஞ்சமில்லை. வார்த்தைக்கு வார்த்தை இடைவெளி தேவையில்லை. அன்புக்கு இடையே நெஞ்சில் நெஞ்சில்லை. அன்பாகின்றது, சொல்லோடு கொஞ்சம் கவிதையாகின்றது. கவிதை தரும் பூவுக்கு கொடிய முள்ளே விஷமாகிறது. கவிதைக்குள்ளே ஆயிரம் அர்த்தங்களை உள்வாங்கி, இங்கே கவிதை வரிகள் ஒவ்வொன்றும் தனக்கென்று பாணியை உருவாக்கிக் கொள்கின்றன. சுட்டும் சொல்லும் கொட்டும் தேளும் சீரும் சிங்கமும் யானை பிளிரலும் கவிதை நடையே தங்களுடைய ஆற்றாமையை இயலாமையை எழுப்புகின்ற ஓர் எழுப்பின் கொடை. மரங்கள் தலையாட்டுவது காற்றின் வருகைக்கு மட்டுமே, ஆனால் கவியர்கள் வர்ணனை கவிதைக்கு மட்டுமே. இது காலத்தின் பெட்டகம், அறிவு சார்ந்த உலகம். ஆனந்த களிப்போடு ஒவ்வொரு விதையும் விருட்சமாய் மாறும் உச்சங்களுக்குள்ளே. கனிதரு மனமும் உண்டு, இனிப்பான சுவை போல கவி பாடும் சுவையும் உண்டு. கார்முகில் போல கருத்துண்டு, சொல்லுண்டு, இவையெல்லாம் தமிழுக்குள்ளுண்டு. கவிதை வடித்தவன் கவிதையாலே வாழ்கின்றான். கவிதை ஒரு விதை, விதை போல் விழுந்து வான் போல் எழுந்து கவிதை நடையாய் பயின்ற உலகம் இது. கவித்துவம் பேசும் உலகில் கருத்துரையாய் வந்திறங்கும் மேகவண்ண கூட்டமாய் மேகத்துளியா. கவிதை என்னை நனைக்கட்டும், காற்று தொடர்ந்து வீசட்டும்.